ஹாய் ஹலோ மக்களே, வெல்கம் டு நித்தில்ஸ் பக்கெட் லிஸ்ட். நாங்கள் இன்றைக்கி போயிருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ் தான். அப்படி என்ன யூஸ்ஃபுல்லான பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட்சா அண்ட் பர்கர் காம்போ ஆஃபரில் கிடைக்க போகுது. பீட்சா அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம் டாமினோஸ் தான். அண்ட் பர்கர் அப்படின்னு சொன்னாலே பிராண்டிங் நல்லாவே தெரிஞ்ச இடம் மேரி ப்ரவுன் தான். இந்த ஷாப்போட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாட் சாண்ட்விச் எக்ஸ்பிரஸ். இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஜோன்ஸ் ரோட், அதாவது சைதாப்பேட் ஈஸ்ட் ஜோன்ஸ் ரோடில் இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷனை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கோம். வேலை நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக இந்த பிளேஸை விசிட் பண்ணாமல் போயிடாதீங்க. ஏன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அந்த டேஸ்ட்டு அப்படியே நாக்கில் ஒட்டிக்கிற அளவுக்கு உங்களுக்கு கன்ஃபார்மாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க போகுது. இதை கடைக்கு வந்து தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்ட்டும் இல்லை, நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு கூட சாப்பிட்ற அளவுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ரெசிபீஸையும் கொடுக்க போகிறோம். இங்கே கன்ஃபார்மாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த ஷாப்பில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது, பீட்சா, பர்கர், சாண்ட்விச். அண்ட் இங்கே என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு இந்த 3யுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது பீட்சா, பர்கர் அண்ட் சாண்ட்விச். அப்படி பீட்சா, பர்கர், சாண்ட்விச் தான் கொடுப்பாங்கன்ட்டு இல்லை, பீட்சா, பர்கர், சாண்ட்விச்க்கு பதிலாக எனி 3 ஐட்டம்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். அது சூப்பாக இருந்தாலும் சரி, சாண்ட்விச் பீட்சாவாக இருந்தாலும் சரி, இல்லை பர்கர் பீட்சாவாக இருந்தாலும் சரி, எனி 3 நீங்கள் 99க்கு ஆல்டர்னேட் பண்ணி அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே மொஜிட்டோ எல்லாமே கிடைக்குது. ஸோ இந்த பிளேஸ் இஸ் வெரி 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 ஹைலி ரெக்கமெண்டட். நீங்கள் இங்கே கன்ஃபார்மாக ட்ரை பண்ணலாம். இந்த கடை எங்கே இருக்குது ப்ரோ? ஜோன்ஸ் ரோட். என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குது கடையில்? 99 காம்போ பீஸா, பர்கர், சாண்ட்விச் அதான் இங்கே ஃபேமஸு. அப்புறம் 89 ஃப்ரெஷ்ஷு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, சாண்ட்விச் ஒன்று, 69 ஒன்று ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, சூப்பு, சாண்ட்விச், 49 ஒரு சூப்பு, சாண்ட்விச் ஒன்று. 99 தான் ஆஃபர். உங்கள் கடைக்கு வந்து வர வேண்டியவங்கலாம் எப்படி வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சாப்பிட்றதுக்காக ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ பணக்காரவங்க பீஸா பர்கர்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்றாங்க. நம்ம நார்மலாக எல்லாருமே சாப்பிடணுன்றது கடை ஓப்பன். அதனால தான் கடை வேறு லெவலில் போயிடுச்சு. நீங்கள் மற்றவங்க வரணும்னு சொன்னீங்கன்னா என்ன சொல்ல நினைக்கிறீங்க? வரதுக்காக நான் டேஸ்ட் அதனால தேடி வந்துட்டே இருக்கேன். எல்லாம் வந்து எல்லோரும் வந்து சாப்பிட்டாங்க. நல்லா இருந்துச்சுன்னா சொல்லலாம், நல்லா இல்லைன்னா நான் ஓப்பன் பண்ணுறேன். அதுக்கேற்ற மாதிரி நான்
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து தட்டிடுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது அது உங்களை ரீச் ஆகும்.